அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சோனி எல்சிடி டிவி 40 இன்ச்சு இந்த டெலிவிஷன் மாடல் நம்பர் KLV40D300A அப்படின்ற இந்த மாடல். இது நம்ம பிரித்து வச்சுருக்கோம், ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். இதில் என்ன ஃபால்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெலிவிஷன் இண்டிகேட்டரா எல்இடி ஆன் ஆகும், ஆன் பண்ணால் ஆன் ஆகும், உடனே ஆஃப் ஆகிடும், டிஸ்பிளே எதுவும் வரல. இதில் என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிஹெச் போர்டு தான் கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. இந்த பிஹெச் போர்டு நம்மளுக்கு இப்போது அவைலபிள் இல்லை. அதனால் இந்த டெலிவிஷனை ரெடி பண்ணுறது ரொம்ப சிரமம்தான். கேட்டிருக்கேன், சென்னையில் அவைலபிள் இல்லை, பெங்களூரில் பழசு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேட்டிருக்கேன், ஒரு 1 வீக்காக இது நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். இன்னும் அந்த போர்டு கிடைக்காதனால இதை ரெடி பண்ண முடியாமல் இருக்குது. இந்த டெலிவிஷன் நம்ம இந்த போர்டு கிடைச்சாதான் ரெடி பண்ண முடியும். இந்த ஃபால்ட் இந்த டெலிவிஷனில் பெரும்பாலும் இது தான் வருது. இந்த பிஹெச் போர்டு தான் கம்ப்ளைண்ட் வருது. இது எஸ்எம்பிஎஸ், இது பேக்லைட்கான இன்வெர்டர் செக்ஷன். இது டிகான் போர்டு, பிஹெச் போர்டு, மெயின் மதர் போர்டு. இதுலேருந்து சிக்னல்ஸ், எல்விடிஎஸ் சிக்னல்ஸ் லோ வோல்டேஜாக தான் ரொம்ப வரும். இங்கே வந்துட்டு இந்த பிஹெச் போர்டு இன்க்ரீஸ் பண்ணி டிகான் டைமிங் கண்ட்ரோல் போர்டுக்கு நம்மளுக்கு எல்விடிஎஸ் கேபிள் வழியாக தரும். அதன் பிறகு சிக்னல்ஸ் எல்லாம் இந்த 2 ஸ்டெப் வழியாக பேனலுக்கு போகுது. அவ்வளோதான் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.